guys, welcome back to Almighty Everything channel. இந்த வீடியோல நம்ம ஒரு Black Hole தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஃபர்ஸ்ட் தடவை பாக்குறீங்களா ஒரு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு Black Hole பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Turn it out till it gets too hot. Everybody sing hey yo. Tell them turn it out till they can't no more. Let's get this thing shaking like a disco ball. This is your last one and a courtesy call. சரி ஓகே, இப்ப Black Hole பத்தி பார்க்கலாம். Black Hole எப்படின்னா ஒரு எலக்ட்ரோ இதுன்னு வச்சுக்கோங்களேன். எலக்ட்ரோ அப்புறம் வேவ்ஸ். இந்த வேவ்ஸ் எலக்ட்ரோ எல்லாமே உள்ள விட்டோன்னே அது வெளிலே விடாது, உள்ளே இருக்காது. எப்படின்னா வெளில விட்டுட்டு வேற வரவும் சான்ஸும் இல்லை. இதான் இதோட இதை வந்து பார்டர் என்னன்னு சொல்றாங்கன்னா ஈவென்ட் ஹாரிசான் சொல்றாங்க. இதை ஸ்டாரோட கடைசி கட்டமா இருக்குமான்னு எல்லாருமே சொல்றாங்க. இது நம்மளால பார்க்க முடியாது, ஆனா உணர முடியும். அது எப்படின்னு உங்களை ஆதாரமா நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா ஒரு ஸ்டார் கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டார் கூட்டம் சுத்த அது அதே சுத்த இழுக்கும்ல. அதான் அதோட ஆதாரமா இல்லைன்னா உதாரணமா அது வச்சுக்கலாம். நம்மளே உதாரணமா ஆதாரமா இதை டெலிஸ்கோப்ல பார்க்க முடியும். ஆனா எப்படின்னா 610 கிலோமீட்டர்ல டெலிஸ்கோப்ல பார்த்தா ஆனா நம்ம பார்க்க முடியாது, ஆனா நம்மளால உணரவும் முடியும். அதோட ரேஸால அது இழுக்கும் போது கரெக்டா நம்மளால உணரவும் முடியும். ஓகேவா காய்ஸ்? அப்புறம் இது எப்படின்னா அடுத்தவங்க கேலக்சியை பாரோ பண்ணிட்டு உள்ளே இழுக்காது. ஓகேவா? நடுவில் வச்சுட்டு அது ஹீட் எனர்ஜியா வெளில டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுரும். இதை தான் ஓகேங்க அதிர்வீழ்ச்சின்னு சொல்றாங்க. ஓகேவா காய்ஸ்? இது 1960 என்ஸ்டன் தான் எல்லார்கிட்ட சொன்னாரு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து, ஷேர் கொடுத்து, கமெண்ட் பண்றேன். மறக்காம ஆல்மைட்டி எவ்ரிதிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க. கமெண்ட்ல எங்க அண்ணனோட சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அப்புறம் Black Holeோட விக்கிபீடியா கொடுத்துருக்கேன் கீழே. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. திருப்பியும் பாய், லவ் யூ, see you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்க ஆல்மைட்டி எவ்ரிதிங்.